எல்லாத்துக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் கைஸ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செலவே இல்லாமல் எப்படி ஒரு ஹெட்செட் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிசரு, ஒரு டீப்பெட்டி, அப்புறம் ஒரு டேப்பு. இப்போ அந்த ஓடாத ஹெட்செட் எடுத்துக்கும். என் ஹெட்செட் வந்து ஒன் சைடு தான் கேட்கும். இப்போ நம்ம டபுள் சைடு கேட்க வைக்க போகிறோம். அதான் இந்த வீடியோ. வந்து அந்த நடுவில் உள்ளதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம் நம்ம. இப்போ நம்ம அதை கட் பண்ணி வச்சு அந்த பின்னில் வந்து 3 வயர் இருக்கும். க்ரீன், ரெட் அண்டு வந்து கோல்டு இருக்கும். இந்த கோல்டு தான் காமன், ஓகேவா? அந்த ரெட்டு வந்து லெஃப்ட் சைடு, க்ரீன் வந்து ரைட் சைடு. இதில் வந்து 2 வயர் இருக்கும். கோல்டு அண்ட் க்ரீன் இருக்கும். அதில் வந்து கோல்டு அண்ட் ரெட் இருக்கும். இப்போ நம்ம கனெக்ட் பண்ணது எப்படின்னா, கோல்டு வந்து காமன், அதனால 2 வயர்லேயும் காமன் எடுத்து அந்த கோல்டில் கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போ கரெக்டாக பாருங்கள். இப்போ நான் கோல்டு அண்ட் ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறேன் பாருங்கள். வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஏன்னா ஃபோன் வந்து கொஞ்சம் லோ குவாலிட்டி ஃபோன் தான், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த ரெட்லேயும் கோல்ட்லேயும் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஃபஸ்ட் ஹெட்செட்டை அடுத்து இன்னொரு ஹெட்செட்டில் வந்து அந்த கோல்டு வந்து நான் காமனில் கனெக்ட் பண்ணணும். உங்களுக்கு புரியலன்னா நான் லாஸ்ட்டில் ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன். வேறு ஹெட்செட்டு கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்து உங்களுக்கு அந்த ஃபோட்டோ மட்டும் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். வயரில் உள்ள ஃபோட்டோ மட்டும். வீடியோ ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ எடுக்குதான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணணும். டீப்பெட்டி எடுத்து அதில் வந்து நம்ம டீப்பெட்டியை பொறுத்துட்டு அந்த வயரை ஃபுல்லாக நம்ம இப்போ மெல்ட் பண்ணணும். ஏன்னா அதுக்கு நடுவில் ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த பஞ்சு இருந்தால் நம்மளால் ஹெட்செட் ஒர்க் ஆகாது. அந்த பஞ்சை எடுத்துட்டோம்னா ஒர்க் ஆகும். அதனால் எல்லாமே லைட்டாக மட்டும் போடுறதுனா போதும். ஃபுல்லாலாம் எல்லாத்தையும் இது பண்ணாலும் லைட்டாக மேலாப்பில். அவ்வளோதான். இப்போ நம்ம ஹெட்செட் ரெடி. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து அடுத்து ஃபோனில் கனெக்ட் பண்ணி போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அப்புறம் டேப்பிங் அடித்த பிறகு போட்டோம்னா நமக்கு ஒர்க் ஆகுதான்னு தெரியாது. அதனால் போய் நம்ம பார்த்துடலாம் ஃபோனில் கனெக்ட் பண்ணி. நான் இன்னொரு ஃபோனில் நான் கனெக்ட் பண்ணி பாட்டு போடுறேன். உங்களுக்கு அதை மட்டும் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கும், ஆனால் அந்த பாட்டு கேட்குறதுக்காண்டி உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். எப்படியும் உங்களுக்கு சவுண்ட் லைட்டாவது கேட்டிருக்கும், ஏன்னா பேக்ரவுண்ட் சவுண்ட் ரொம்ப நாய்ஸியாக இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேப் அடிச்சிடலாம். ஃபுல்லாக டேப் ஒட்டிடலாம். டேப்பை ஃபுல்லாக ஒட்டின பிறகு அப்புறம் நம்ம போட்டு காமிக்கிறேன். நான் திருப்பி உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அப்படி உங்களுக்கு இது மேலே நம்பிக்கை இல்லை, இது ஃபேக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு ஹெட்செட், ஓடாத ஹெட்செட் இருந்துச்சுன்னா, 50 ரூபா ஹெட்செட் இருந்தால் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து குவாலிட்டியான ஹெட்செட் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் தரேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு எப்படி கனெக்ட் பண்ணணும்னு பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த டேப் போடுற வீடியோலாம் காட்ட வேணாம். இப்போ நான் ஃபுல்லாக டேப் போட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதில் 4 பேர் இருக்குது. இதில் மைக்குன்னு உள்ள ஒயரை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துடுங்க. மைக்கு தேவையில்லை. இது 3 பேரை வச்சது மட்டும்தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணிட்டு அந்த டீப்பெட்டியை வச்சு கரெக்டாக மெல்ட் பண்ணிட்டு அப்புறம் எடுக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் டேப் போட்டுருங்க. ஏன்னா டேப் போட்டின பிறகு அப்புறம் ஒரு சைடு கேட்காம அந்த மாதிரி போயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் பிரிச்சுட்டு தான் திருப்பி இது பண்ணணும். அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கே தெரியும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு A to Z வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா, இது எனக்கு புரியலைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கன்ஃபார்ம் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.